கோவை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட 82வது வார்டு பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு தொகுதி வேட்பாளர் செந்தில்குமார் பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு தொகுதி வேட்பாளர் வி. செந்தில்குமார் இன்று கோவை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட 82வது வார்டு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கோனியம்மன் கோயிலில் இருந்து துவங்கிய பிரச்சாரமானது சீவியர் வீதி, ஐயனார் வீதி, போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக பொதுமக்களை நேரில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். உடன் பகுதி செயலாளர் சதீஷ், வார்டு செயலாளர் மணி மற்றும் 82வது வார்டு நிர்வாகிகள் உடனிருந்தனர். வணக்கங்க, என் பேர் செந்தில்குமார். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வேட்பாளராக களம் காணவுள்ளேன். தளபதி அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை நோக்கி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தார் சாலை, சுகாதாரமான வாழ்க்கை, கழிவுநீர் பாதாள சாக்கடை திட்டம், ரொம்ப நேற்று போன புளியகுளம் சைடு, ஹவுசிங் யூனிட் சைடு, அந்த பக்கம் இருக்கிற 67 வார்டு இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப கழிவுநீர் கண்டுக்காமையே இருக்கிறாங்க. 10-12 வருஷத்துக்கு மேலே வீட்டுவிட்டு வெளியே வந்தாங்கன்னா வீட்டுக்கு ஒரு 5 அடிக்கு முன்னாலேயே கழிவுநீர் பாதாள கோனியம்மன் கோயில் சந்துக்கு பேக் சைடு இருக்கிற ஏரியாவில் எல்லாமே போயிட்டுருக்குது. அது இன்றைக்கி வரைக்கும் யாருமே கண்டுக்கல. தூங்கி எந்திரிச்சு வெளியே வந்தோன்னா அதுதான் பார்க்கணும். அதை மெயினாக அதை ரெடி பண்ணுறதுக்கோசரம் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜில் பைப் போட்டு அந்த கழிவுநீரை பூரா அதில் கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்ணணும். வரவேற்பு இருக்குங்க. பெண்களோட பாதுகாப்பு, இளைஞர்களோட எழுச்சி, தளபதி அவர்களின் வருகை, இதை எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய லெவலில் வரவேற்பு இருக்குது. 10க்கு 10க்குமே அடிச்சிருவோம், மாற்று கருத்து கிடையாது. தளபதி ஒருத்தர் தான் விஐபி, நாங்கள் எல்லாருமே தொண்டர் படைகள் தான். அவரால் நியமிக்கப்பட்ட அத்தனை பேருமே நாங்கள் எல்லாமே தொண்டர்கள் தான். அவங்கவுங்க கட்சிக்கு அவங்கவுங்க வேலை செய்கிறாங்க. முடிவு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. வாக்காளர் நண்பர்களே, உங்களை தேடி நாடி குமாரனுக்கு அவருடைய வெற்றி சின்னம் விசம் சின்னம், அந்த விசம் சின்னத்திலே